ஏன்னா மண்டே மாங்காய் பழம் கேக் எடுத்துன்னு வந்துக்கிறான். இன்னைக்கு ஒரு புடிய புச்சிட வேண்டியதான். மொய்யால செம்ம டேஸ்டா இருக்குதுடா. அப்பா மாங்காய் பழம் கேக்கு. வீட்டுக்கு போய் ஜாலியா மாங்காப்பழம் கேட்க சாப்பிட வேண்டியதுதான். யாரா மண்டே வர சத்தம் கேக்குதே. நம்ம மறுபடியும் போட்டோல போய் வந்துக்க வேண்டியதான். அடா பாங்களா, ஆசை ஆசையா மாங்காப்பழம் கேட்க வாங்கி வச்சிருந்தா யாரோ சாப்பிட்டு போயிட்டுக்கிறோம். யாரா மண்டே வேற கேக்கு காணும்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றான். அவனுக்காக நம்மளே ஒரு கேக்கை உருவாக்கி தரலாம். நம்ம சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. நம்ம கேக்குக்கு தேவையான எல்லா பொருளையும் எடுத்துக்கலாம். இந்த ஃப்ரிட்ஜ்ல இருந்து நம்ம கேள்வி தேவையான எல்லா பாலையும் எடுத்துக்கலாம். மக்களே, இப்ப பவுல்ல நம்ம முட்டையை உடைச்சு ஊத்திக்கலாம். அடுத்ததா நம்ம பிளெண்டர்ல இந்த முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மக்களே, இப்ப நம்ம அவன்ல இருந்து கேக் எடுத்தாச்சு. சூப்பரா இருக்கு கேக்க பார்க்க. மக்களே, இந்த கேக்ல சூப்பரா நம்ம கிரீமை தடவி டெக்கரேட் பண்ணியாச்சு. இப்ப இந்த கேக்ல நம்ம மாங்காய் பழத்தை சூப்பரா வச்சிட வேண்டியதுதான். யாராமண்டே நம்ம செஞ்ச கேக்க பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட போறான். டே ஆரஞ்சு கேட்டேன் நண்பா, இதெல்லாம் நீ பண்ணுவோன்னு சொல்லிட்டு நான் கனவு கூட நினைச்சு பார்க்கலடா. டே ஆரஞ்சு கேட்டேன் நண்பா, இதெல்லாம் உனக்காக தான்டா, நல்லா சாப்பிடுறா.